ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ECRல இருக்கிற முட்டுக்காடு போட் ஹவுஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பாட்டு. ஸோ நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வரேன். ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ என்ன மாதிரி சார்ஜஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம குயிக்காக நான் உங்களுக்கு வந்து போர்டில் இருக்கிறத காட்டுறேன். ஸோ நான் பார்ப்போம், அப்படியே முடிஞ்சால் வந்து நான் அப்படியே எங்கள் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போயிட்டு ஸோ அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பைக் பார்க்கிங் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் வந்து நீங்கள் உள்ளே போகணும். ஸோ உள்ளே போகணும் கார் பார்க்கிங்க்கு. டிக்கெட் வாங்கியாச்சு, அப்படியே போகலாம் உள்ள. இன்ஸ்டன்ட் ஃபோட்டோகிராஃபரா? ஓ, என்ன போட்டுங்க, சேஃப்டி ஃபர்ஸ்ட். மேட்சிங்காக இருக்கா? பக்கத்து டேடிக்கு ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இது போட்டதுக்கப்புறம் ஹாய் சொல்கிறேன் பார்த்தியா அவன். வாங்க, நம்ம போட் ரெடி ஆகிடுச்சு, வாங்க. இதான் அந்த போட்டு. அந்த அண்ணன் தான் கூப்பிட்டு போய் நம்மள. வாங்க. ஆனால் வேணே ஆட்டுறீங்களா இல்லை? எல்லாமே பயங்கர கண்ட்ரோலாக இருக்காப்பா உங்ககிட்ட. போட்டு ஃபுல் கண்ட்ரோல் உங்ககிட்ட தான். போட் ஹவுஸ் கீழே இருக்கிற பாலத்துக்கு கீழே போயிட்டு இருக்கோம். இது பாலம் இல்லை, ரெண்டு சைடு பாலம். டேடி சேனலுக்கு ஹாய் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். டேடி சேனலில் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். பயமாக இருக்குங்களா? நல்லா இருக்கா? கடல்ல அலை வருது தெரியுது பாரு, கத்தி. நல்லா இருக்கா? கத்தி அங்க பீச்ல புடி வருது. ஆமா, பீச் இது இருக்கு. ஒரு ஃபேமிலியாக போகிறது சின்ன போட். ஓகே, இந்த போட்டு பேர் என்ன? ரோபோட் 3 3 சீட்டர் இல்லையா இது? இதுக்கு மேலே ஏறினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல போட் பண்ணிட்டு பண்ணுறது. 4 பேர் பெரிய பெரியவங்களா ஏற்றணும். 4 பேரும் அங்கே உட்காரலாம். ஓகே, சூப்பர். இருங்க, அண்ணா காட்டுறேன் பாருங்க. அண்ணா எப்படி போட் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. நான் அப்படியே உங்கள் பேர் சொல்கிறேங்கண்ணா. ரங்கநாதன்பா. ரங்கநாதன், தேங்க்யூ. இப்போ அப் அண்ட் டவுன் வந்து 1 கிலோமீட்டர் வரும் இல்லையா? அப் அண்ட் டவுன். ஓகே, சூப்பர் சூப்பர். அதான் அதுதான் போட்டில் போட்டுருக்கு 1 கிலோமீட்டர். இங்கே பறவைகள்லாம் நிறைய வருது போல. இங்கே இருக்கிறாங்க பார். இங்கே பார். கொக்கு அவ்வளோ ஹைட் இருக்குது. கொக்கு பின்னாடி நிறைய இருக்கு. அங்கே போவீங்களா? இப்போ நீங்கள் பறந்துவாங்களா? கொஞ்சம் எட்டு நிற்கணும் கொஞ்சம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் போட்டுக்குள்ளே வந்தாங்க பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொக்கு நாரை எல்லாமே உட்காந்துருக்கு பாருங்க. அங்கே அதுக்கிட்ட போனால் அது கண்டிப்பாக பறந்துடும். அதுங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது
அங்கேருந்து பார்த்தா எங்களுக்கு தெரியுது ஆக்சுவலாக. உங்களுக்கு தெரியுதா கேமராவில்? எல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை காய வச்சுட்டு நிற்கிதுங்க எல்லாம் அழகாக. பயங்கரமாக நிற்கிது. ஹைட் இவ்வளோ ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு 2 feet ஹைட் இருக்குன்னு நினைக்கிறாங்க. வாவ், சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். மறக்காமல் நீங்களும் வாங்க. சரி போகலாமா? வேணாம் இங்கே இருக்கலாமா? வேணாம் இங்கே இருக்கு. கிட்ஸுக்கு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஸ்கூல் லீவ் அது மாதிரிலாம் வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டு வரலாம். நீங்கள் நல்ல ப்ளேஸ். சொல்லுங்கள், ரொம்ப சில்லுன்னு இருக்கா? எப்படி சில்லுன்னு இருக்கு இது? ஏசியோட இந்த ஏரியா ரொம்ப சில்லுன்னு இருக்கா? இங்கே இருந்தலாமா? நைட்டுங்க தூங்கிடலாமா? வேணாமா? ஸோ அந்த சில்னஸ் வந்து கண்டிப்பாக இந்த சென்னையில் இருக்க சென்னை வாசிகள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் இந்த சில்னஸை. இங்கே அடிக்கிற வெயில் அப்படி உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இப்போ டைம் வந்து அரௌண்ட் 2 o'clock ஆகுது. இப்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கரெக்டு தான். எஸ், சென்னையில் ஏற்கனவே இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வராதவங்க கண்டிப்பாக இங்கெல்லாம் வரலாம். நீங்கள் சூப்பராக இருக்குது இந்த இடம். ரொம்ப அருமையான பிளேஸ் இது. ஓகே, காங்கிரீட் தான் இரும்பு வச்சு கவர் பண்ணியிருக்காங்களா? ஆமாம், உள்ள காங்கிரீட் இருக்குது. ஓகே, இப்போ உப்பு தண்ணியில் போட்ட ரோலை எடுத்தால் வேஸ்ட்டு. வேஸ்ட்டு. அதனால் அப்படி விட்டாங்க. ஓகே, அங்கே தூரத்தில் நிறைய அந்த சிவப்பு கொடி இருக்குல்ல, அது என்ன ஆழம் அதிகமாக இருக்கா இல்லை? இல்லை, மோட்ரு போட்டு பிரிட்ஜு அந்த பைப் லைன் ஒன்று போட்டு செட் பண்ணாங்க. ஓகே, அதில் வந்து இரும்புலாம் கீழே இருக்குது, பெரிய பெரிய பில்லர்லாம். ஓ, அதில் மோட்ரு போட்டு இலை பட்டுச்சுன்னா உடச்சிக்கும். அதனால் மோட்ரு போட்டு இந்தாண்ட வராதவங்களுக்கு அந்த சைடு வராது மார்க் அது. சேர்த்து காங்கிரீட் உள்ள இந்த பில்லர். அது தெரியுது, அது தெரியுது, சின்னதாக தெரியுது. எல்லா பில்லரும் காங்கிரீட் தெரியுது. ஜாலியாக இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சொல்லுவீங்களா? எங்கள் டேடிக்கு நாங்களாம் வந்து போட்டில் போகணும்னு சொல்லுவீங்களா? போயிட்டு சூப்பர், அருமை அருமை. பாருங்க, பாலத்துக்கு மேலே போயிருக்கோம். பாலத்துக்கு கீழே போகும்போது வேறு லெவலாக இருக்குது. கொஞ்சம் திகிலாக இருக்குது, லைட்டாக பயமாக இருக்குது. சரி வாங்க போகலாம். வந்தாச்சு. 30 minutes கரெக்டாக கூட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சேஃபாக கூட்டு வந்துட்டாங்க. ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் ஒருத்தர் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் லொக்கேஷன் இருக்கும், டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். ஐஸ்கிரீம் எனக்கு, கார்த்திகாவுக்கு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ட்ரிப் போயிட்டு அப்படியே லைட்டாக சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஐஸ்கிரீமு அந்த கோலா ஐஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் பே பண்ணது பார்த்தீங்கன்னா 300 rupees நாங்கள் ஓவராலாக ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கே வந்து 2 hours நீங்கள் தாராளமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா. ஏன் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் எடுத்தது நார்மல் போட்டு தான் 250 rupees. ப்ளஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே வந்து உள்ளே போகிறதுக்கு நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, பைக் சார்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து உள்ள என்ட்ரி ஃபீஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஓவராலாக வந்து 300 rupeesல நாங்கள் வந்து ஒரு போட் ரைடிங் அழகாக போயிட்டு நாங்கள் அந்த ட்ரிப் முடிச்சிட்டோம்.
என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வீடியோஸ் வந்து நான் என்னோட சேனலில் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணுவேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை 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 பை. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.